ஒரு கலைஞனிடம் கேட்க வேண்டியது கலை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்பதல்ல, கலை உன்னிடமிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொண்டது என்பதைத்தான். கலை சகலத்தையும் விழுங்கி விடுகிற ஒரு கருந்துளை அது. கலை கண்ணீரின் வாடை கண்டு வந்து கழுத்தை கவுகின்ற மிருகம். கலை கட்டுப்பாடுகளை தாண்டிய விதிமீறல். தான் நினைத்த திசையிலெல்லாம் திங்களை தோன்றி மறைய செய்யும் சூன்யக்காரன். கலை கண்ணீர் விரும்பி எடுத்து உடுத்திக் கொள்கின்ற ஆடை. கலை தினமும் மாமூல் கேட்டு வந்து மிரட்டுகிற ரவுடி. கலை வாழ்வின் அத்தனை சுவாரஸ்யங்களையும் எடுத்து வெளியில் வீசிவிட்டு தகராறு செய்கின்ற ஒரு அடியாள். கலை கடவுளின் முத்தம், அது சாத்தானின் சகவாசம். கலை கருணையற்று நிகழ்த்தப்படுகின்ற ஒரு கருணை கொலை, அவ்வளவுதான். இந்த கலைக்கும் கலைஞனுக்குமான உறவு ஒரு தவிர்க்க முடியாத துயரம். கலை வாழ்வை கிழித்து தைக்கின்ற தையல்காரன். கலைஞன் இரவை இடித்து சமைக்கின்ற சமையல்காரன். கலை பக்கத்து வீட்டு சண்டையின் சுவாரஸ்யம். கலைஞன் சண்டையை தடுக்கப் போய் தலையுடைந்த பரிதாபம். கலை குழப்பி விடுகின்ற தெளிவு. கலைஞன் தெளிவாய் குழம்பி முழிக்கின்ற அசடு. கலைஞன் காதல் செய்வான், கலை அதை பிடுங்கிக் கொள்ளும். கலைஞன் ஆசைப்படுவான், கலை அத்தனையும் பறித்து கொள்ளும். கலைஞன் தற்கொலை செய்ய துடிப்பான், கலை அதையும் தடுத்து வேடிக்கை பார்க்கும். கடைசியில் ஒரு வழியாகி கலைஞன் செத்தொழிவான், கலை அவனை மௌனமாக நினைத்துக்கொள்ளும். ஒரு கலைஞனிடம் கேட்க வேண்டியது கலை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்பதல்ல, கலை உன்னிடமிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொண்டது என்பதைத்தான்.